ஹலோ வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல் வெற்றி படிக்கட்டு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னடா செடி கொடியாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய கொஞ்சம் இலைகளை வச்சு, மருந்து இலைகளை வச்சு குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு சளி வராமல் இருக்கிறதுக்கோ இல்லை வந்ததுக்கப்புறம் அதை எப்படி நம்ம தீர்க்கணுமோ அதுக்கு தேவையான கஷாயத்தை நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு என்னென்ன தேவை பார்த்தீங்களா? ஒரு 6லேருந்து 7 வெத்தலை எடுத்துக்கோங்க. வெத்தலை கொஞ்சம் நல்லா சின்ன சின்னதாக பீஸ் பண்ணி எடுத்து போட்டுக்கோங்க. இதை நீங்கள் அடுப்பு ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை சொல்லிடுறேன். இதை போட்டதுக்கப்புறம் முருங்கை கொத்துங்க, அதாவது பிஞ்சாக இருக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அப்படி போட்டுக்கோங்க. அதை வாஷ் பண்ணிட்டு பூச்சி இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி தலை, ஓமவல்லின்னு சொல்லுவாங்க, அது ஒரு 2-3 இலை ஆட் பண்ணிக்கோங்க. இது வேப்பிலை கொத்துங்க, ஒரு 2 பீஸ் இருந்தால் போதும். இது குழந்தைங்களுக்கு பூச்சி இருந்தாலோ இல்லை வயிறு வலி அந்த மாதிரின்னு சொன்னாலும் அது வெளியில் நார்மலாக வந்துடும். அடுத்து குப்பைமேனி இலைங்க, இது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு தெரியலன்னா சொல்லுங்கள், நான் ஃபோட்டோ எடுத்து போடுறேன். நான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். இது ஒரு 3 கொத்து எடுத்துக்கலாங்க. இது ஒன்றும் செய்யாது, சளியை கரைக்கிறதுக்கு தான். இது பார்த்திங்கன்னா தூதுவளை இலை தாங்க. இது அந்த முள்ளாக இருக்கும் இல்லைங்களா, அந்த இலை. அது ஒரு 3லேருந்து 4 வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பை ஆன் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2.5 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 400 ml தண்ணி கணக்கு வச்சுக்கோங்க. இது நமக்கு 1 கிளாஸ் தண்ணியாக சுண்டணும். இது கூட இப்போ நான் என்னென்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இது கூட ஒரு 6-7 பல் பூண்டுங்க. அடுத்து 1 ஸ்பூன் போல் முழு மிளகு, இல்லைனா நீங்கள் இடித்து போட்டாலும் சரி, இல்லை தூளாக போட்டாலும் சரி. நான் முழு மிளகு தான் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு 2 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். அடுத்து இந்த முறுக்கெல்லாம் செய்யும்போது ஓமம் போடுவோம் இல்லைங்களா, அது ஒரு 2 ஸ்பூன் ஓமம் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நமக்கு நல்லா சுண்டுற வரைக்கும் வச்சுக்கணும். அதாவது இப்போ நல்லா பொங்கி வரட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டுருங்க. சப்போஸ் உங்களுக்கு இல்லைன்னா நல்லா தூள் பெருங்காயம் கொஞ்சம் போட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொங்கி வருது இல்லைங்களா, நல்லா கொதிக்குது இல்லைங்களா. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. ஒரு 10 to 15 மினிட்ஸ் உங்களுக்கு தண்ணி சுண்டுற அளவுக்கு வந்தால் தெரியும். அதே மாதிரி கலர் சேஞ்ச் உங்களுக்கு தெரியுங்க. ஒரு மாதிரி க்ரீனிஷ் கலரில் இருக்கும். இப்போ பாருங்கள், லைட் க்ரீன் கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டார்க் க்ரீன் கலரில் இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லாவே சுண்டிடுச்சு, கொதிக்குது. இன்னும் ஒரு 2 to 5 மினிட்ஸ் இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லாவே சுண்டிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஒரு சும்மா ஒரு கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி வச்சுட்டு கீழே இறக்கி நல்லா ஆற விட்டுருங்க. ஓகேங்களா? இப்போது இதை பார்த்திங்க அப்படின்னா நான் வச்சுருக்கிறத நல்லா ஆறிடுச்சு. இப்போது அதில் முழு பூண்டு இருக்கு இல்லைங்களா, அது நல்லா கொஞ்சம் பெசரி விட்டுக்கோங்க. பெசரி விட்டுட்டு அங்கே கொஞ்சம் இலையெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அதையும் கொஞ்சம் நல்லா பெசரி விட்டுட்டு வடிகட்டிக்கோங்க. நல்லா வடிகட்டிட்டு தனியாக அதை செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு, இது கூட நம்ம என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னா தேனுங்க. தேன் நீங்கள் கடையில் வாங்கியிருந்த தேனாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி. இது கூட நான் ஒரு 3 ஸ்பூன் போல் தேன் ஆட் பண்ணுறேன். ஏன்னா சம்டைம்ஸ் கசப்பாக இருந்துச்சுன்னா குழந்தைங்க குடிக்காமல் போயிடுவாங்க. அதனால் நீங்கள் அதில் தேன் கலந்து கொடுத்தாலும் சரி, இல்லை குடித்ததுக்கப்புறம் ஒரு தேனோ இல்லை கொஞ்சம் சர்க்கரையோ கொடுத்துட்டாலும் சரி. இது 11 மாதம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் குடிக்கலாங்க. இது நீங்களும் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் வீட்டில் யாருக்காவது சளி இருந்துச்சுன்னா போட்டு கொடுங்க. இதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடி எம்டி ஸ்டொமக் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி டைமில் நீங்கள் கொடுக்கலாம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். அன்டில் தென் பாய்.